Blessed day everyone. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட புது வீட்டோட ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போகிறோம். இதான் எங்களோட புது வீட்டு ஃப்ரிட்ஜ். ஆல்ரெடி ஒரு ஃப்ரிட்ஜ் ஸ்டோர் நாங்கள் சேனலில் போட்டிருக்கோம். அது வந்து அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃப்ரீசர், கீழே வந்து ஃப்ரிட்ஜாக இருந்துச்சு. இது வந்து கம்ப்ளீட் ஆப்போசிட். மேலே வந்து ஃப்ரிட்ஜ், கீழே வந்து ஃப்ரீசர். ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு 2 டோர் இருக்குது. அந்த டோரில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஷெல்ஃப்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் விண்டோ மாதிரியும் இருக்குது. அந்த ஷெல்ஃப்ஸ் வந்து அப்படியே இங்கே ஃப்ரிட்ஜுக்குள்ளேயுமே கண்டினியூ பண்ணுது. இது வந்து டிட்டாச் பண்ணிட்டு வேற எங்களோட ஓன் வேல செட்டப் பண்ணுற சொல்லி. இந்த ஷெல்ஃபுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து சோடா பாட்டில்ஸ் இல்லை ஜூஸ் பாட்டில்ஸ் வைக்கிற மாதிரி அவங்க ஒரு குட்டி அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்தோன்னா இது ரெண்டுமே ஃப்ரெஷ் ஃப்ரூட் வெஜிடபிள்ஸ் ட்ரார்ஸ். அதுக்கான டெம்பரேச்சரும் ஒரு ஜாய்க்குள்ள இருக்கு. எஸ். அதோட கீழே ஏதாவது நீட்டு திங்ஸை வைக்கிறதுக்கு பாருங்கள். தேவையான ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசர் செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. லைட், ஃபில்டர், டோர் அலார்ம் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அப்படியே கீழே வந்தோன்னா இதான் ஸ்பெஷல் ஐட்டம். இது வந்து ஒரு வாட்டர் டிஸ்பென்சர். இப்போ பாருங்க, ஐஸ் கோல்ட் வாட்டர் ரெடி ஃபார் நைஸ் சம்மர் டே. அப்படியே கோல்ட் வாட்டர் எடுத்துகிட்டு இங்கே ஃப்ரீசர் செக்ஷனுக்கு வந்தோன்னா ஐஸ் டோர் ஒன்று இருக்குது. இந்த ஸ்கூப்பை எடுத்துகிட்டு எங்களுக்கு தேவையான அளவு ஐஸ் எடுத்து இந்த ஐஸ் கோல்ட் வாட்டரில் போட்டு கொடுத்து அந்த மாதிரி ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸ்கூப்பை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதே இடத்துல க்ளீனாக செட் பண்ணி வச்சு ஃப்ரீசரோட ஷெல்ஃப்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே இப்படி நாங்கள் புல் பண்ணி ஈஸி ஆக்சஸுக்காக இப்படி பண்ணலாம். இந்த ஒன்று இருக்குது. எங்களுக்கு பிடிச்ச எக்கோ இல்லை மீட் இல்லை வேறு என்ன வைக்கலாம், சிக்கன் ஃப்ரைஸ் பேக் அந்த மாதிரி நாங்கள் பெருசாக சாப்பிட்றதில்ல. அப்படி வாங்கினா ஐஸ்கிரீம் மெயின் ஆனது அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே வைக்கலாம். ஸோ இந்த சூப்பரான புது வீட்டில் புது ஃப்ரிட்ஜ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஏன்னா இது எங்களோட புது வீடு. நீங்கள் வந்து எப்போவுமே ப்ளெஸ் பண்ணிகிட்டே இருங்க, எங்களை விஷ் பண்ணுங்கள், ப்ளெஸ் பண்ணுங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு ஒரு கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கேன். சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Have a blessed day.